Lovely subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம கொடுக்க போகிற இந்த கண்டென்ட் என்ன அப்படின்னா, கால்ஸ் வந்து நிறைய பேர் பண்ணுறீங்க, வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பண்ணுறீங்க, நிறைய தமிழ்நாடோட அதர் பார்ட்ஸ்லேருந்து பண்ணுறீங்க, அப்ராட்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணி பேசுகிறீங்க. பேசும்போது என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு ஒரு இடம் இருக்குது, அது வந்து அவுட் ஆஃப் சென்னை, அந்த இடத்துல பண்ணி தர முடியுமான்னு கேட்குறீங்க. முகம் சொல்லிக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. ஆக்சுவலி நம்மளோட கோர் ஏரியாவாக சென்னை தான் இருக்குது. இப்போ இனிஷியலாக தானே வந்திருக்கோம், இப்போ சென்னையோட ஏரியா தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் சென்னைக்கு உள்ளே இருந்தால் மட்டும் என்னால் இப்போ பண்ணி தர முடியும். கொஞ்ச நாள் ஆகட்டும், டீம் ஸ்டெபிலைஸ் ஆகட்டும். வெயிட் பண்ணுறீங்கன்னா கூட வெயிட் பண்ணுங்கள், ப்ராப்ளம் இல்லை. ஒரு 1 to 2 இயர்ஸ்க்குள்ளே நம்ம டீமை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிவிடுவோம். இப்போ சென்னை வந்து கொஞ்சம் டைட்டாக போயிட்டுருக்கு நமக்கு. ஸோ அதனால் சென்னையில் எந்த பார்ட்டில் வேணும்னாலும் நீங்கள் இது கேளுங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கேளுங்க, நான் பண்ணித்தரேன். அன்றைக்கெலாம் ஒரு வியூவர் என்கிட்ட பேசும்போது ரொம்ப நேரமாக அவரோட ஆதங்கத்தை சொல்லிட்டு இருந்தார். எல்லா வீடியோஸும் போடுறீங்க சார், உங்களோட டெக்னிக்கல் ஸ்பெக்ஸ் எல்லாம் வந்து நல்லாயிருக்கு, நீங்கள் பண்ணி கொடுக்குற அந்த மெத்தடும் நல்லாயிருக்கு. அவர் டேரெக்டாக வந்து பார்த்துருக்காரு, நம்ம சைட்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூஸில் சொல்லியிருந்தார். டேரெக்டாக வந்து பேசும்போது சொல்லியிருந்தார், நீங்கள் தான் வீடியோ பண்ணி தரணும் அப்படின்றதுல அவர் தீர்க்கமாக இருக்கார். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னால் அவ்வளோ தூரம் வர முடியாது. அவரோட இடம் இருக்குது நீலகிரிஸில், நீலகிரி மாவட்டத்தில் அவரோட இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து நான் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தாங்க. ஸோ சென்னைக்கு உள்ளே இருந்ததுன்னா நீங்கள் கேளுங்க, 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்தால் கேளுங்க. எனக்கு டீம்லாம் வச்சு மேனேஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் ஆகணும். 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்ததுன்னா சென்னைக்கு உள்ளே இருந்ததுன்னா கேளுங்க. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனோட தரம் எந்த விதத்துலையும் நீங்கள் என்ன இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவீங்களோ அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு கட்டித்தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். எங்களோட டெலிவரபிள்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும், அதில் டவுட்டே கிடையாது. அது நீங்கள் கிராஸ் செக் பண்ணலாம், பிஎம்சி வைக்கிறீங்கன்னா கூட வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு சென்னையில் வீடு வேணுன்னா நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க. கீப் சப்ஸ்கிரைபிங் அண்ட் வாட்சிங் மை சேனல். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க.